ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல் வில்லேஜ் பெட்ஸ் வேர்ல்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ, எங்கள் ஆடுங்களுக்கெலாம் வந்துட்டு நாங்கள் எப்போவுமே கஷாயம் வச்சு தருவோம். அந்த கஷாயம் எப்படி வச்சோனோ எப்படி நாங்கள் கஷாயம் கொடுக்குறோன்னு சொல்லி காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. எப்போவுமே வந்துட்டு நாங்கள் மாதத்தில் ஒரு 2 வாட்டி அந்த மாதிரி கஷாயம் வச்சு கொடுத்துருவோம். ஏன்னா நாங்கள் இருக்கிறது கேரளாலன்றதுனால எப்போவுமே மழையும் ஒரு கூலிங்கான கிளைமேட் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் நாங்கள் வந்துட்டு மாதத்தில் 2 வாட்டி கஷாயம் வச்சு கொடுத்துருவோம், அதுங்களுக்கு கோல்டெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக. ஏன்னா நாங்கள் ஆடு வாங்கின ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு இந்த மாதிரி சளி இரும்பெல்லாம் வந்தப்போ நாங்கள் நிறைய வாட்டி ஊசியும் மருந்தெல்லாம் கொடுத்தோம். அப்போ வந்துட்டு அவ்வளோவா நிற்கலை. அது வந்து ரொம்ப நாளைக்கு அந்த சளியும் இரும்பலும் இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ வந்துட்டு நாங்கள் இந்த மாதிரி வீட்லேயே வந்து இந்த மாதிரி கஷாயம்லாம் வச்சு கொடுத்து அந்த சளி இரும்பெல்லாம் வந்துட்டு ஈஸியாகவே போயிடும். உங்கள் ஆடுங்களுக்கும் இந்த மாதிரி சளி இரும்பெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த கஷாயம் வச்சு கொடுத்து பாருங்கள், உடனே சரியாயிடும். இப்போ நம்ம ஆடுங்களுக்கு அந்த கஷாயம் கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலான்னு சொல்லி நான் காட்டுறேன். வாங்க இப்போ நம்ம அந்த கஷாயம் எடுத்துகிட்டு வரலாம். நம்ம வச்சுட்டு வந்த கஷாயம், இந்த கஷாயம் வந்துட்டு வெல்லம்லாம் போட்டிருக்கிறதுனால ஆடுங்க வந்துட்டு ஈஸியாக குடிக்கும். இப்போ வந்து நம்ம ஒருத்தருக்கா அந்த கஷாயத்தை ஊற்றி கொடுத்துக்கலாம். எல்லா ஆடுக்கும் ஊற்றி கொடுக்கலாம். இந்த பாருங்கள், எடுத்துகிட்டு வந்த கஷாயம் மொத்தமும் குடிச்சிட்டான். இப்போ நம்ம அடுத்தது ஊற்றிட்டு வரலாம். எப்போவுமே இந்த மாதிரி நீங்கள் கஷாயம் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பாருங்கள். நார்மலாக வந்துட்டு ஊசி சிரஞ்சிலெலாம் போட்டு கஷாயம் வந்து கஷ்டப்பட்டு கொடுக்கணுன்னுலாம் அவசியம் இல்லை. இது மாதிரி பாத்திரத்தில் நான் சொல்லியிருக்க கஷாயம் நீங்கள் இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சு கொடுத்து பாருங்கள், நல்லா குடிக்கும். குட்டிங்களுக்கும் இந்த மாதிரி கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஜீரணம் ஆகும். நம்ம வந்து இஞ்சியும் பூண்டு அதெல்லாம் போட்டிருக்கோம், மிளகு போட்டிருக்கோம். அதனால் அவங்களுக்கு நல்ல ஜீரணம் ஆகும். இப்போ ஒருத்தரும் கஷாயம் குடிச்சிட்ருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கஷாயம் கூட இருக்குது. அதை நான் கொடுத்து முடிக்கிறதுக்குள்ளே இந்த கஷாயம் நான் எப்படி வச்சேன்னு சொல்லி நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஃபஸ்ட்டு இந்த பாத்திரத்தில் 2 பாத்திரம் தண்ணி நான் இந்த குண்டாவில் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். அது நல்லா கொதித்ததும் நம்ம இந்த ஒரு கட்டி வெல்லத்தை வந்து அந்த தண்ணியில் போடலாம். இப்போ அது நல்லா சூடாயிருக்கு. நான் இப்போ அந்த வெல்லம் போட்டிருக்கேன். அந்த போது நம்ம அது கூட இந்த துளசியும் இந்த குருமிளகு, மிளகு, அப்புறம் பூண்டு, இது ஆடலோடகத்தோட இலைன்னு சொல்லுவாங்க. அங்கே என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல, யாருக்காச்சும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இலையும்
கொய்யாவோட இலை, இது எல்லாமே நம்ம அந்த தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா போடலாம். இந்த கொய்யாவோட இலை, அதுக்கப்புறம் இந்த ஆடலோடகத்தோட இலை, அதுக்கப்புறம் இது துளசி, அதுக்கப்புறம் பூண்டு வந்துட்டு நம்ம லைட்டாக இடிச்சிட்டு போடலாம். இது மாதிரி இடிச்சிட்டு பூண்டு அதில் போட்டுக்கோங்க. மிளகும் நம்ம இடிச்சிட்டு போடலாம். இது பொடியாக போடுறதுக்கு கொஞ்சம் நல்லா இடிச்சிட்டு இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இருக்கும்போது அதையும் அந்த தண்ணியில் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா அந்த இலையெல்லாம் வந்துட்டு தண்ணியில் நல்லா முக்கி விட்டுக்கோங்க. இப்போது நிறைய ஆடு இருக்கிறதுனால தான் இப்போ நிறையா தண்ணி ஊற்றி நம்ம இது வச்சுருக்கோம். அந்த தண்ணி வந்துட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறம் இந்த இலையும் அதெல்லாம் வந்து நல்லா கொதித்து அதோடய சாரெல்லாம் அந்த தண்ணியில் இறங்கும். இறங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஆடுக்கு கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்படி நல்லா கொதிக்கணும். கொதிச்சாதான் அந்த இலையோட சாரெல்லாம் வந்துட்டு சீக்கிரமாக அதில் தண்ணியில் மிக்ஸ் ஆகும். அப்படி நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதித்தாலே போதும். ரொம்ப சுண்டி காய்ச்சி வரணும்னு அவசியம் இல்லை, கட்டியெல்லாம் வேணும்னு இல்லை. தண்ணியாகவே கொதித்து வந்தால் போதும். இதில் வெல்லம் போட்டிருக்கிறதுக்கு ரீசன் வந்து ஆடுங்க அப்போது கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் குடிக்கும் அப்படின்றதுக்காக தான் வெல்லம் போட்டிருக்கோம். இப்போ அது நல்லா கொதிக்கும் போது நம்ம இஞ்சியை வந்து இந்த மாதிரி நல்லா சதைச்சிட்டு இஞ்சியை கடைசியாக போடலாம். இப்போ நல்லா கொதிச்சிச்சு. இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ நல்லா வடிகட்டியாச்சு. இது வந்துட்டு நல்லா சூடாக இருக்குது. இப்போ சூடாக ஆறிட்டு நம்ம ஆடுக்கு கொடுக்கலாம். இது வேணும்னா நம்மளுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கஷாயம் குடிக்கலாம். நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ போய் நீங்கள் பார்த்துட்டு வந்திருப்பீங்க கஷாயம் எப்படி வச்சேன்னு சொல்லி. நான் வந்து அரை பாத்திரம் கஷாயம் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த கஷாயம் எல்லாமே வந்துட்டு காலி ஆயிடுச்சு. நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கஷாயம் குடிக்க வைக்கல, எவ்வளோ ஈஸியாக குடிக்க வச்சேன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்களும் வந்துட்டு உங்கள் ஆடுக்கு இந்த மாதிரி கஷாயம் கொடுங்க. ஏன்னா நம்ம வந்து எந்த கெமிக்கலோ எதுவுமே சேர்க்கல, ஃபுல்லாகவே வந்து பச்சை இலை தான் சேர்த்துருக்கோம், பச்சை மருந்து மாதிரி. நீங்கள் வந்துட்டு இந்த இஞ்சி பூண்டு அதெல்லாம் வந்துட்டு நம்ம ஜீரணம்லாம் சாப்பிட்டுட்டு ஆடுங்களுக்கு ஜீரணம் ஆகாமல் இருந்தால் அதெல்லாம் ஈஸியாக ஜீரணம் ஆகிட்டு ஆடுங்க நல்லாயிருக்கும். இது வந்து சளி இருமல் இருக்கும்போது தான் கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை, நார்மலாக கூட நீங்கள் உங்கள் ஆடுங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். நான் வச்ச கஷாயம் என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என் ஆடுங்கள்லாம் கஷாயம் குடிச்சிச்சு. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.